Hello dear friends, welcome to Barbie world. நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு ஸ்லைமோட ரிவ்யூ வீடியோ பார்க்க போறோம். ஓகே, அந்த ஸ்லைம் எப்படி எடுத்து பார்க்கலாம். இந்த ஸ்லைம் தான் நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். இது பாத்தீங்கன்னா பார்க்கிறதுக்கு வித்தியாசமா இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம வாங்குனதே இல்லை இது வரைக்கும். இது கீழ பாத்தீங்கன்னா முட்டையோட ஓடு மாதிரி ஒயிட் கலர்ல கொடுத்திருக்காங்க. இது பார்க்கிறதுக்கு ஒரு பொம்மை மாதிரி இருக்கு. இப்போ நம்ம அதை மட்டும் கழட்டி பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃபுல்லா. இதோட ஷேப் பார்த்தீங்கன்னா கிண்டர் ஜாய் மாதிரி இருக்குது திடீர்னு பார்க்கும்போது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா 2 காது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து சைடில் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது இந்த ஸ்லைமு. கிளிட்டர்ஸ்லாம் நிறைய போட்டு நல்லா மின்னுது. இது பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. இது நம்ம வேறு எதுக்குனா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஸ்லைமை பார்க்கலாம். இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி விளையாடலாம். சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கையில் வச்சுட்டு இருக்கும்போது ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. முன்னாடியே நம்ம ஜெல்லி ஸ்லைம்லாம் வாங்கியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இழுத்தாலாம் வராது. இது பார்த்திங்கன்னா நம்ம இழுத்து காட்டணும் பாருங்கள், சூப்பராக இருக்காங்க. அந்த சைடு பின்னாடி இருக்க என் கையே தெரியுது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ரொம்ப இழுக்க முடியல, கொஞ்சம் இழுத்தா அப்போ வருது. அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா பிரிஞ்சிடுது. இப்போ நம்ம இதை ப்ரெஸ் பண்ணி விளையாடலாம். இதோட சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்குறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த ஸ்லைமோட சவுண்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா சாட்டிஸ்ஃபைடாகவே இருந்துச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரம் விளையாடி இதுக்குள்ளே போட்டு இதோட ஷேப் நம்ம வர வச்சு பார்க்கலாம். ஸ்லைமோட ஒரு குட்டி பீஸ் மிஸ் ஆகிடுச்சு. சரி, இதையும் போட்டு பண்ணலாம். இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டினா வரமாட்டேங்குது. சரி, நம்ம இப்போ கையிலேயே எடுக்கலாம். ஓகே, நல்லா தான் வந்திருக்கு. சரி, இன்னொரு வாட்டி இதை வச்சு பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ இதை வச்சு நல்லா விளையாடிட்டோம். இதை இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது பாக்ஸ் உள்ளே போட்டு நம்ம வச்சிடலாம். 2 சைட்லேயும் பாதி போட்டு வைக்கலாம். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும், வெளியே வராமல். ஓகே, நம்ம இப்போ இதை மூடியாச்சு. இதுக்கு கீழே இருந்ததையும் நம்ம இப்போ இதில் செட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.